தக்காளினால் நான் அணினி. இன்னைக்கு இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூப்பரான இல்யூஷன் பிக்சர் தான் பார்க்க போகிறோம். அந்த இல்யூஷன் பிக்சர் இதோ. சம்மர் சீசன்னாலே மாம்பழ சீசன் தானேங்க. இந்த மாம்பழத்தில் என்ன இல்யூஷன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இந்த மாம்பழத்துக்கு நடுவில் இந்த மாம்பழத்தை சாப்பிட வந்த ஒரு கிளி உட்காந்துருக்கு. அந்த கிளியை நீங்கள் 5 வினாடிகளில் கண்டுபிடிக்கணும். இதில் ஆராய்ச்சி முடிவுகள் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மாதிரி இல்யூஷன் பிக்சர்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறது மூலமாக உங்களுடைய பிரெயின் சுறுசுறுப்படையும் சொல்லியிருக்கு. ஓகே, இன்னைக்கு கவுண்ட் டவுனுக்கு வந்துடுவோமா? யுவர் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ். 5 5 4 4 3 3 2 2 1 1. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கிளியை கரெக்டாக கண்டுபிடிச்சிங்களா? கண்டுபிடிச்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டுபிடிக்க முடியாதவங்களுக்கு ஆன்சர் ஏதோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான இல்யூஷன் பிக்சரோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.